கொஞ்சம் இதுவாக இருக்கும் பார்த்துக்கிட்டீங்க. அது எது பண்ணாத நான் வெட்டிக்கிறேன். ஸ்டூல் மட்டும் ஸ்லோவாக இது கொஞ்சம் இதுவாக யாரு அதான் விட்டான் அவன் கொண்டிக்கு தான் வந்து மரம் நிறைய மீன் போட்டு செவுடி வரைக்கும் ஆகும். ரெண்டு யாரும் கூட போய் உட்காந்துக்கணும். கொஞ்சம் அழகா போடுங்க. துண்டு பெருசா இருக்கும். அப்படியே வரும். அப்படி வராது. ஏன் வருது அப்படி? தோல் தூண்டாட ஆயிடும். இல்ல கரெக்டா வரும் பாருங்க. நீட்டா போடுங்க. பெருசா போடுப்பா. அம்மா அதுதான் நான் அப்படியே இதுல போட்டு சொல்றேன். அம்மா நீ போகலங்கி அந்த பை எடுத்து நம்பர் எடுத்து வரலாம். நீ போகலங்கி அண்ணா போறா போறது சின்னதா பெருசா போடுறா. நீ ஆனி அம்மா
வெங்கடேஷ்ண்ணா கொடுங்க ரமா கொடுண்ணா கொடுங்க ஒரு 80 ரூபா கொடுங்க போதும். இருக்கு ராசி நேற்று அவங்க அம்மா கூட சின்ன தங்கச்சி 3 பேர் அட்டை கொடுக்க குழந்தைங்களும் காட்டில் குழந்தைங்க சாப்பிடாத 3 மணிக்கு சாப்பாடு எடுத்துட்டு போறாங்க குட்டி எடுத்துட்டு. அது தெரியும் பாட்டிக்கு தெரியும் எங்கிருந்து இருக்கிறது யாரு நம்ம இப்போ விற்கிறதுக்கு தான் அப்படியே போடு அப்படியே போடு ஆனா போட அப்படியே சரி சரி 50 கிலோ தேவைப்படுதா 85 ரூபா நம்ம தேவா ஆஹா பெங்களூர் எடுத்து போகிற தம்பி என்னடா குளம் ஒரு வாரமா குளம் போய் நின்றுட்டேன் வாங்கியிருப்பேன் எது கழிக்காதே எது கழிக்கலைக்கா 2 ஊர் தான் அதுதான் இது உனக்கு அது கழிக்கிறது சனிக்கிழமை தான் வேணும் சனிக்கிழமை 50 கிலோ கொண்டா அதான் சொல்லி விடுன்றேன் சரி